அவர் வந்து டிவிக்கு முன்னாடி கண்டிஷனை ஃபாலோ பண்ணுங்கன்னு தான் சொல்றாரு. ஆனா இன்ன வரைக்குமே வந்து இங்க தொகுதியில் உள்ள கண்டிஷனை அவர் வந்து பார்க்கவே மாட்டாரு. அது என்னன்னே தெரியல. அவருக்கு என்ன இங்கிட்டு வர்றதுக்கு அபிப்பிராயம் இல்லையா என்னன்னு தெரியல. நாங்க வந்து திருவெரும்பூர் தொகுதியிலேருந்து பேசுறோம். இது வந்து அமைச்சர் தொகுதிங்கிறாங்க. ஆனா இன்ன வரைக்கும் அமைச்சர் வந்து ஓட்டு கேட்கறதுக்கு மட்டும்தான் வந்திருக்காரு. கிட்டத்தட்ட 5 வருஷமா ரொம்ப தண்ணி தட்டுப்பாடு. இந்த பாருங்க, இப்ப பைப்பை கூட நீங்க போட்டோ எடுத்துட்டு போலாம். பைப்ல கிட்டத்தட்ட தண்ணி வந்து 2 நாள் ஆச்சு. மக்கள் அலமோதிட்டு இருக்காங்க. கலெக்டர் ஃபண்ட்ல தான் இந்த ரோடே போட்டாங்க. இப்ப அவர் வந்து எதுவுமே பண்ண கிடையாது. வந்து சாக்கடை கட்டினாங்க. அது சாக்கடையெல்லாம் சீரமைப்பு கிடையாது ஒண்ணுமே. அவர் வந்து தொகுதிக்கு வந்து இந்த ஒரே ஒரு சிமெண்ட் ரோடு போட்டிருக்காரு எனக்கு தெரிஞ்சு. இந்த இதுல இருந்து அது வரைக்கும் அதுவும் பிரச்சனை பண்ணி போட்டாங்க. அது மட்டும் பண்ணியிருக்காரு. இன்ன வரைக்கும் தொகுதிக்குள்ள வந்தது கிடையாது. ஓட்டு கேட்க ஒரு தடவை இதே இடத்துக்கு வந்தார். அதுக்கப்புறம் இன்னும் வரல. ரெட்டில் அண்ணன் குமார் அண்ணன் வந்து சொல்லியிருக்காரு, ஆட்சியில் இருந்தாலும் சரி இல்லாட்டினாலும் சரி நான் பண்ணி தருவேன், கண்டிப்பா உறுதி கொடுத்துருக்காரு. நான் கண்டிப்பா அந்த தடவை கண்டிப்பா குமாரண்ணனுக்கு தான், ரெட்டலைக்கு தான் ஓட்டு, குமாரண்ணன் ஜெயிக்க வைப்போம் கண்டிப்பா.